ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் குவைத்திலிருந்து மிஸ்டர் ஓட்டை ரேடியோ தமிழ். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். குவைத்தில் இந்த மாதிரி பொருள்லாம் தூக்கி போட்டுருவாங்க பாருங்கள் அப்படின்னு. யாரும் நம்பியிருக்க மாட்டீங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு நிரூபித்து காட்டணும்னா நான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா தேவையில்லாம தூக்கி குப்பையில் போட்டாங்க. இந்த ஃப்ரிட்ஜு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ள எந்த ஒரு கிராட்சு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஃப்ரிட்ஜு அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா தான் கண்டிஷனாக தான் இருக்குது. உள்ள எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ சுற்றி காட்டுறேன் பாருங்கள். வேணான்னு தேவையில்லன்னு தூக்கி போட்டாங்க. ஃப்ரிட்ஜு நல்ல கண்டிஷனில் ஓடிட்டு தான் இருக்குது. கூலிங் வரல, அவ்வளோதான். கூலிங் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்க. ஒரு பங்களாதேஷ் நண்பர் என்னோட கூட பக்கத்தில் வேலை பார்க்குறாப்புல. அவர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து நான் ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்தது வச்சுக்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.